ஜலநேத்தி கிரியா பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னங்க ஜலநேத்தி கிரியா? கிரியா அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். தீர்க்கும், நோய் தீர்க்கும் படலம், நசியம் கலிக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா காதில் ஒரு காளிகம்னு சொல்லுவாங்க. காது, மூக்கு, தொண்டை, இதுதாங்க ஜீவ நாடி. இது ஃபுல்லாக அப்படியே பார்த்திங்கன்னா லெஃப்ட்டு ரைட்டு அவ்வளோ பெரிய எனர்ஜியை கொடுக்கறது. 72,000 நாடியில் முக்கியமான நாடிகள் எல்லாமே தலைக்குள்ளே தான் இருக்குது. இப்படி செய்யும் பொழுது தலைவலி, நீண்ட தலைவலி இருக்குது, நாள்பட்ட தலைவலி, ஒத்த தலைவலி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மைக்ரைன் ப்ராப்ளம், இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக காலிடும். சைனஸ்லாம் அசால்ட்டாக கிளியர் ஆகிடும். இதை பண்ண பார்த்திங்கனாக்கா அந்த வைரஸ் தான் போய் உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுவோம், சதையை அடக்கி வச்சுருக்கும். ஒரு வீங்கின மாதிரி சதை அடைப்பு, அதெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த ஜலக்கிரியா பண்ணால் அதெல்லாம் சுத்தமாக அமைங்கிடும். இந்த ஃபேஸை வாஷ் பண்ணாலே உங்களுக்கு அவ்வளோ தெளிவு இருக்கும்போது உள்ளே போய் அந்த தண்ணி உள்ளே போய் ஒர்க் பண்ண எவ்வளோ ஃப்ரெஷ் இருக்கும், யோசிச்சு பாருங்கள். இது யாருமே பண்ணுறதில்ல. அந்த காலத்தில் எல்லாம் பண்ணாங்க. குடல் சுத்தம் பண்ணாங்க, நாடி சுத்தம் பண்ணாங்க, கலித்தம் கொடுத்தாங்க, காதில் ஆயிலெலாம் போட்டு கிளீன் பண்ணாங்க. ஸோ இது முக்கியமான இடம் இந்த தலை. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. இன்றைக்கி மருத்துவ பதிவு தான் பார்க்க போகிறோம். ஜலநேத்தி கிரியா பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னங்க ஜலநேத்தி கிரியா? அதேமாதிரி நம்மளுடைய தலை இருக்குது பார்த்திங்களா, தலையில் இருக்கக்கூடிய முக்கியமானது இஎன்டி அப்படின்னு சொல்லுவாங்க. காது, மூக்கு, தொண்டை, இதுதாங்க ஜீவ நாடி. அந்த மூணுலேயுமே பார்த்திங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. காது கேட்குறதுக்கு மட்டும் கிடையாது, மூக்கு சுவாசிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, கண் பார்க்குறதுக்கு மட்டும் கிடையாது. உயிர் நாடி, உயிர் சுத்தம். அந்த காலத்துலாம் பார்த்திங்கன்னா கலித்தம் அப்படின்னு கண்ணில் எண்ணெய் விட்டே பல வியாதிகளை கிளியர் பண்ணியிருக்காங்க. ஜீவ நாடி சுத்தம். ஜீவ நாடி அப்படிங்கிறது உயிர் நாடி. அதேமாரி சுவாச நாடி, அதாவது சுவாச நாடி, ஜீவ நாடி, காந்த நாடி. காதுங்கிறது கேட்கறதுக்கு இல்லை, காந்த நாடி எலக்ட்ரோஃபீல்டு அழகாக எடுத்து கொடுக்குறது, சவுண்ட் அண்ட் லைட்ஸ். இந்த மூணுமே பெரிய பெரிய விஷயங்கள். அந்த இஎன்டிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இஎன்டி அப்படிங்கிறது பெரிய ஒரு வார்த்தை, அதுக்கு இன்னொரு அப்சர்வேஷனே உண்டு. ஆனால் நான் எதுக்காக இந்த ஜலநேத்தி கிரியா பற்றி சொல்கிறேன்னா, கிரியா அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். தீர்க்கும், நோய் தீர்க்கும் படலம், நசியம் கலிக்கம். இது பார்த்திங்கன்னா காதில் ஒரு காளிகம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த காலத்தில் பிரதிபல் நிறையா உண்டு. இப்போ நம்ம மூக்கில் தண்ணியை விட்டு வாஷ் பண்ணுற ஒரு மெத்தட் தான் சொல்ல போகிறோம். இதுக்கு தான் ஜலநேத்தி கிரியா அப்படின்னு பேர். இந்த ஜலம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. பஞ்சபூதத்தில் ஜலம் முக்கியம். சளி பிடிச்சிருக்குமோ நம்ம மூக்கில் தண்ணியை விட்டால் அது இன்னும் சளி பிடிக்காதான்னு கேட்கலாம். அது கிளியரன்ஸ். பஞ்சபூதமும் அடங்கின ஒரு விஷயம் நம்மளுடைய ஜலம், தண்ணீர் அப்படின்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜலநேத்தி கப் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கலாம். இந்த கண்ணில் பார்த்திங்கன்னா ஐ கப் எப்படி இருக்கோ அதேமாதிரி ஜலநேத்தி கப்பும் கிடைக்கும். கண்ணை க்ளீன் பண்ணுறோம் இல்லையா, அது க்ளீன் மட்டும் கிடையாது. எல்லோரும் நினச்சிட்டு இருக்காங்க அது ஐ கப்பு கண்ணை க்ளீன் பண்ணும், டஸ்ட்டை க்ளீன் பண்ணும், அப்படிலாம் கிடையாது. கண்ணு பார்த்திங்கனாக்கா ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி. கண்ணுக்கு எவ்வளோ ஆக்சிஜன் கொடுக்குறோமோ அந்தளவுக்கு கண்ணு தெளிவாக இருக்கும், மூளை தெளிவாக இருக்கும், உடம்பும் தெளிவாக இருக்கும். எப்படி நம்ம கண்ணில் அந்த ஐ கப்போ அதேமாதிரி வெளியில் கிடைக்கிது, அதுமாதிரி ஜலநேத்தி கிரியா கப்பு கொடுங்கன்னா தருவாங்க. எல்லா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அந்த ஆர்கானிக் கடைசி எல்லாமே இருக்கும். இல்லைனா நீங்கள் ஜலநேத்தி கிரியா கப் அப்படின்னு கேட்டு நீங்கள் ஆன்லைனில் போட்டிங்கனாலே கிடைக்கும். ஜலநேத்தி கிரியா இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப சூப்பர் மெத்தட். அதில் சின்ன ஒரு ஃபார்முலா மட்டும் தான் நம்ம கடைபிடிக்கணும். சரிங்களா? மூக்கில் தண்ணி விட்டால் நாசியில் புறையேறாதா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக அது நல்ல வாஸ்தவமான கேள்வி. இல்லைன்னா கேட்டிங்கன்னா வாய் வழியாக தான் நம்ம இது பண்ணும்பொழுது நம்ம சுவாசத்தை விடணும். ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு மூக்கில் என்ன பண்ணிங்க, சைடில் சாஞ்சிட்டு அந்த கப்பு அழகாகவே இருக்கும். அந்த கப்பில் உள்ள தண்ணி அப்படியே ஊற்றினா போதும். இதில் ஆட்டோமேட்டிக்காக அந்த லெஃப்ட்லேருந்து வரும். ரைட்டில் ஊற்றினா லெஃப்ட்டில் வந்துடும், லெஃப்ட்டில் ஊற்றினா ரைட்டில் வந்துடும். அது இங்கே இருக்கக்கூடிய அந்த ஸ்பாஞ்ச் இருக்குது பார்த்திங்களா, அதில் உள்ள டஸ்ட்டு, பாக்டீரியாஸ் எல்லாத்தையும் அடித்து வச்சுட்டு வெளில வந்துடும். அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் மூக்கில் ஊற்றிட்டு இருக்கும்போது அப்படி இழுத்துறக்கூடாது. இழுத்தா நாஞ்சில் ஏறும், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் அதுமாரி பண்ணக்கூடாது. சரிங்களா? இப்போ தண்ணி ஊற்றுனீங்கன்னா நீங்கள் அந்த மூக்குக்குள்ளே அந்த சுவாசத்தை விட்டுறணும். வாய் வழியாக அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த லெஃப்ட்டில் ஊற்றினீங்கன்னா அப்படியே ரைட் வழியாக வெளில அப்படியே கடன்னு ஊற்றும். இது பார்த்திங்கன்னா லெஃப்ட்டு நாசி கிளியரன்ஸ். இதுக்கு பேர் தான் ஜலநேத்தி கிரியா அப்படின்னு சொல்லுவாங்க. லெஃப்ட்னா லெஃப்ட்டு. இப்படி செய்யும் பொழுது தலைவலி, நீண்ட தலைவலி இருக்குது, நாள்பட்ட தலைவலி, ஒத்த தலைவலி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா மைக்ரைன் ப்ராப்ளம், இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக காலிடும். சைனஸ்லாம் அசால்ட்டாக கிளியர் ஆகிடும். காலையில் ஏந்திரிச்சிட்டு நம்ம இதை செய்ய பழகிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மிகப்பெரிய டெய்லி கூட செய்யலாம், வாரத்துக்கு ஒரு தடவை செய்யலாம். ரொம்ப சூப்பரான ஒரு மெத்தட். எப்பேற்பட்ட வியாதி நிறைய விதையாக இருக்குது. இந்த உடல் சுத்தம்னு சொன்னேன் இல்லையா, உயிர் சுத்தம், நாடி சுத்தம், எல்லாமே இங்கே தான் நாடி. உயிரை ஏன் கூட மூக்கில் வச்சாங்கன்னா சுவாசம் எல்லாத்துக்கும் போது பார்த்திங்கன்னா இங்கே உள்ள இருக்க ஒரு பெரிய ஒரு கிளாக் சிஸ்டம் இருக்குது. அதில் போய் ஒட்டடை அடைஞ்ச மாதிரி டஸ்ட் அடைஞ்சிருக்கும், பாக்டீரியா அடைஞ்சிருக்கும். அங்கே நாசம் சுவாசி கரெக்டாக போகும். இல்லைன்னா சதை வளர்ச்சி இருக்கும், சதை அடைப்பு இருக்கும். இதை பண்ண பார்த்திங்கனாக்கா அந்த வைரஸ் தான் போய் உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுவோம், சதையை அடைக்கி வச்சுருக்கும். ஒரு வீங்கின மாதிரி சதை அடைப்பு, அதெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த ஜலக்கிரியா பண்ணால் அதெல்லாம் சுத்தமாக அமைங்கிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த வைரஸ்லாம் ஆட்டோமேட்டிக்காக தானாக இப்படி விட்டு ஃபோர்ஸில் அப்படி அழகாக வெளில வந்துடும். ஸோ அப்போ என்ன ஆகும், இந்த வைரஸ் நின்று தேங்கி தான் உங்களுக்கு சைனஸ் வரும். இந்த ஸ்பாஞ்ச் மாதிரி இந்த இடத்துல இருக்கும், 2 ஸ்பாஞ்ச், சைனஸ் ஸ்பாஞ்ச்.
அதில் தான் பாக்டீரியா உள்ளே உட்காந்துட்ருக்கும். ஸோ அப்போ நம்ம வந்து பண்ண நம்ம வாஷ் பண்ண க்ளீன் பண்ண லெஃப்ட்டில் ஒன்றா ரைட்டில் வந்துடும். நீங்கள் வாய் வழியாக சுவாசத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் நல்லா சாஞ்சிக்கிட்டு அந்த கப்பு அழகாக இருக்கும், அப்படியே உள்ளே ஊற்றிங்க, அப்படியே தண்ணி ஊற்ற வேண்டியதான். அப்படியே மூக்கில் மட்டும் இழுத்துறாமல் வாயில் மட்டும் இப்படி விட்டுட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே ஊற்றுறது அழகாக அப்படின்னா பைப் மாதிரி இங்கே ஊற்றிட்டு வரும். அதேமாதிரி இப்படி சாஞ்சிட்டு இந்த சைடு இப்படி ஊற்றணும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான விஷயம் இது. கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண உங்களுக்கு ஈஸி ஆகிடும். சரிங்களா? இப்படி பண்ணும் பொழுது உடல் சுத்தம் முக்கியம். குடல் சுத்தம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்தளவுக்கு இந்த நசிய கிரியா வந்து சூப்பராக ஒர்க் பண்ணும். அதனால தான் ஜல நேத்தி கிரியா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டோட்டலாக அந்த இடத்தையே கிளியர் பண்ணி கொடுத்துரும். இந்த இடம் கிளியர் ஆகிட்டாலே முகம் வசீகரமாகும். நம்ம அந்த ஆன்டி ஏஜிங் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இங்கே இருக்குள்ள பாயிண்ட்ஸ் எல்லாம் சூப்பராக வேலை செய்யும்போது நல்லா பளிச்சுன்னு இருக்கும், நல்ல க்ளோ கிடைக்கும், நல்ல கண் பார்வை இருக்கும், நல்ல நாசி சுவாசம் நல்லா இருக்கும். அதேமாதிரி ஸ்ட்ரெஸ் இருக்காது. உங்கள் ஃபேஸை வாஷ் பண்ணாலே உங்களுக்கு அவ்வளோ தெளிவு இருக்கும்போது உள்ளே போய் அந்த தண்ணி உள்ளே போய் ஒர்க் பண்ண எவ்வளோ ஃப்ரெஷ் இருக்கும். யோசிச்சு பாருங்கள். இது யாருமே பண்ணுறதில்ல. அந்த காலத்தில் எல்லாம் பண்ணாங்க. குடல் சுத்தம் பண்ணாங்க, நாடி சுத்தம் பண்ணாங்க, கழித்தம் கொடுத்தாங்க, காதில் ஆயிலெலாம் போட்டு கிளீன் பண்ணாங்க. ஸோ இது முக்கியமான இடம் இந்த தலை. இது ஃபுல்லாக அப்படியே பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட்டு அவ்வளோ பெரிய எனர்ஜியை கொடுக்குறது. 72,000 நாடியில் முக்கியமான நாடிகள் எல்லாமே தலைக்குள்ளே தான் இருக்குது. பக்குவம் இருக்கும், கோபம் வராது, நிதானம் இருக்கும், செயல்பாடு அழகாக இருக்கும், சோம்பல் இருக்காது, தூக்கம் கரெக்டான வரும், பசி நல்லா பசிக்கும். ஏன்னா 32 பல் எந்த அளவுக்கு நான் சுவிட்ச் சொல்லுவேன். பசி இருக்கா, இந்த ஒரு சுவிட்ச். இது உடம்புல இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்புகளை இயக்கக்கூடிய ஒரு சுவிட்ச் தான் பல். காலைல பல் வளர்க்கும் போதே ஆட்டோமேட்டிக்காக அது வேலையை சூப்பராக இருக்கும். அதேமாரி தான் இங்கேயும் இங்கே ஒரு கிளாக் சிஸ்டம் இருக்கும். இந்த கிளாக் சிஸ்டம் தான் உண்ணாக்கு சொங்குது பார்த்திங்களா. எவ்ரி 1 hour அதுலேருந்து ஒரு லிக்விட் ஒன்ஸ் ஃபார்ம் ஆகும். அதுதான் டைமிங் பெல்ட் மாதிரி. கரெக்டாக என்னாகும், 1 hour கழிச்சு கரெக்டாக சுவை நாளங்கள் பட்ஸில் போய் டங்குன்னு அது விடும். அந்த லிக்விட் விழுந்துச்சுன்னா அது வேலையை சூப்பராக செய்யும். இந்த அலைன்மெண்ட் மாறின பிறகு தான் டோட்டலாக எல்லாமே மாறும். அதனால தான் இந்த ஜலக்கிரியா பண்ணும் பொழுது ஜலநேத்தி கிரியா சூப்பராக வேலை செய்யும். ரொம்ப சிம்பிள். ஆரம்பத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பழகிட்டிங்கன்னா அவ்வளோதான். நீங்கள் அப்படியே சாஞ்சிட்டு ஊற்றினா போதும். நீங்கள் ப்ரீத் பண்ணணுன்றது வந்து தேவைப்பட்டுச்சுன்னா வாய் வழியாக பண்ணணும். இல்லைன்னா பேசாமல் அப்படியே பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கிடுக்கிடுக்குன்னு அந்த ஒரு சின்ன கப்பு தான் 100 ml 200 ml தான் இருக்கும். அப்படி சாங்கின்னு ஒரு டம்ளர் மாரி இப்படி ஊற்றி இப்படி நல்லா ஊற்றுனீங்கன்னா அழகாக இந்த சைடு அப்படியே ஊற்றும். அதேமாரி இந்த சைடு லெஃப்ட் ரைட் சும்மா 2-3 தடவை பண்ணாலே போதும். இப்படி பண்ண ஃபேஸ் அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும். ஆன்டி ஏஜிங் இங்கே இருக்கக்கூடிய ரிங்கிள்ஸ் பளபளப்பாக இருக்கும். எப்பொழுதுமே ஏஜாக வச்சுக்கக்கூடிய அந்த காலத்துலலாம் அப்படி தான் பண்ணாங்க. நல்லா இருந்தது. இது ஒரு அற்புதமான ஒரு மெத்தட். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கனாக்கா நமக்கு வந்து தெளிவான ஒரு கண்ணு கிடைக்கும், தெளிவான ஒரு எண்ணம் கிடைக்கும், தெளிவான ஒரு ஹெல்த் கிடைக்கும். தெளிவு அப்படிங்கிற விஷயம் மொத்தத்தில் இந்த நசிய கிரியாவில் ஃபார்ம் ஆகும். ஸோ ஜலநேத்தி கிரியா என்பது மிகவும் முக்கியமான ஒரு அவசியமான ஒன்று வாழ்க்கையில். இதை வந்து அட்லீஸ்ட் உங்களால் டெய்லி செய்ய முடியலன்னா வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். மிகப்பெரிய ஒரு தெளிவு உங்கள் ஃபேஸ்லேயே கிடைக்கும். முக்கியமான பதிவு எல்லாத்துக்கும் போய் சேரட்டும். நல்ல விஷயங்கள் மற்றவங்க ஷேர் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.